நாட்டுக்கோழி குஞ்சு வளர்ப்பு தகவல் 3. கோழி குஞ்சுகளுக்கு வைக்கிற தண்ணி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வார்மாக வைக்கலாம். இதனால் சளி பிரச்சனை வராமல் இருக்கும். பேப்பர் யூஸ் பண்ணுற டைம் ஃபீடை பேப்பரில் போடுங்க. இதனால் உங்களுக்கு இன்டேக் நல்லாயிருக்கும். கோழி குஞ்சுகளுக்கு சப்ளிமெண்ட்ஸும் ரொம்ப இம்பார்ட்டன்ஸ். கால்சியம், விட்டமின்ஸ், மினரல்ஸ் என்ன ரேஷியோவில் கொடுக்கணும்னு தெரிஞ்சுக்கிட்டு கொடுங்க. 4 to 5 டேஸ்க்கு அப்புறம் நம்ம ஹீட்டை கொஞ்சம் கம்மி பண்ணிக்கலாம். 200 வாட்ஸ் பல்ப் யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா ஒரு 100 வாட்ஸாக கன்வெர்ட் பண்ணிக்கலாம். தரையில் மணல் இல்லைனா மரத்தூள் யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் எப்போவுமே ஈரம் இல்லாமல் பார்த்துக்கணும். பை சான்ஸ் ஈரமாக இருக்குன்னா உடனே சேஞ்ச் பண்ணிடணும். ஏன்னா அது கூட பேர்ட்ஸோட வேஸ்ட்டும் சேரும்போது அமோனியா கேஸ் ஃபார்ம் ஆகும். இதனால் கண்டிப்பாக நிறைய டிசீஸ் வரதுக்கு பாசிபிள் இருக்குது. 7th டேயில் பார்த்தீங்கன்னா F1 வேக்சின் போட்டுக்கணும். இதுவும் ஐ ட்ராப் மாதிரி தான் இருக்கும். கண்ணிலையோ இல்லைனா மூக்குலையோ ஒரு சொட்டு போட்டுக்கலாம். வேக்சின் எப்போவுமே ஹெல்த்தியாக இருக்க பேர்ட்ஸ்க்கு தான் போடணும். சிக் இருந்துச்சுன்னா போடாதீங்க. பேர்ட்ஸை க்யூர் பண்ணிவிட்டு அப்புறமா வேக்சின் போடுங்க. 10 டேஸில் பார்த்தீங்கன்னா பேர்ட்ஸ் ஓரளவு க்ரோத் ஆயிரும். ஸோ அதுக்கப்புறம் ப்ரூடரில் போடணும்னு அவசியம் இல்லை. அடுத்து என்ன பண்ணலான்னு நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கணுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தேங்க்யூ.